இஞ்சி பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு அரிசி மாவு, மிளகாத்தூள், குழம்பு வீட்டில் வைக்க குழம்பு பொடி, அவ்வளோதான். அப்படியேவும் எண்ணெயில் போட்டு பொடிச்சு எடுக்க வேண்டியதான். ரொம்ப ருசியாக இருக்கும். என்ன மீன்? மத்தி, சால மீன், பொடி சாலை, அடை அடை சாலை மீன் சூப்பராக இருக்கும். வாங்கி சாப்பிட்டு பாருங்க. என்ன அப்பப்போ ஏய் ஓயின்றீங்க? எல்லாம் முள்ளு குத்துதோ? குத்துரு அதெல்லாம் பழுத்தியாச்சு. இதை என்ன பண்ண போறீங்க? எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கீங்களோ? வளவலன்னு இருக்கு. இந்த எண்ணெய் ஊற்றி இது என்ன மீன்? பெரிய மீன். ஜிலேபி கிண்ட கையில் என்ன சேர்ந்துருக்கு. சரி சூப்பராக இருக்கும். வறுக்க போகிறதா? வடை சட்டி வச்சாச்சு. என்ன காயுது? இது வேணாம் அது வேணாம். பொடி மீன். சாலுமா நூலை நான் உச்சா மாதிரி போட்டவா? இந்தா முறுமுறை வால் நீ திருப்பி வச்சாச்சு. காலம் கொத்து வெங்காயம், திருப்பி வேங்கவா மெல்லிசனா கவலைக்கான என்ன மெல்லிசனம்மா நான் வச்சேன். பாவம் அலந்தே பண்ணியா பொரிஞ்சிருச்சா? நல்லா நல்லா வெந்துட்டு சூப்பராக மொறுமொறுன்னு இருக்கு. அப்படியே சாப்பிட்டாலே போதும். சூப்பராக அடிக்கடி சாலை மத்தியெல்லாம் சாப்பிட்டா மூட்டு வலி வலிக்காது, கால் வலிக்காது, இடுப்புக்கு நல்லது. சளி பிடிக்காதுன்பாங்க. சளி பிடிக்காது, ஆனாலும் சாப்பிட்டா அவ்வளோ நல்லா. கண்ணு பார்வைக்கெல்லாம் நல்லது.